ஏன் அவர்தான் தெரியுறாரு. ஆடியாயோ வசந்த் போடுறா போய் நல்லா இருக்கு போய். பாரு கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? தப்பான பால் கொண்டு ஃபீல்டர் இல்லைங்கிற கண்ணில் அடிக்காது. பால் கரெக்டான ஆள் அடித்தா மட்டும் எடுத்துக்கலாம். ஓகேவா? குருபரன் ஓகே பேட்டில் அடிச்சு நெஞ்சில் அடிச்சு பேட்டாக தெரில. நான் சொன்னேன் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்கும் சொன்னேன். பேசும் நல்லா வருது. இங்கே பாரு. யா ஏன் நான் சொன்னேன் டைம் கிடைக்கிற கஷ்டம்ண்ணா. பால் ஃபாஸ்ட்டாக தான் வருது. தட்டுற விழுங்க. பால் ஃபாஸ்ட்டாக தான் வருது. ஓகேவா? எக்ஸ்ட்ரா பவுன்ஸும் வரும். ஓகே, 4th விக்கெட்லேயே தான் குத்துறான் பையன். அதனால் நீ பரவாயில்ல, ரன்னில் வரலாம் பார்த்துக்க. நில்லு நின்னா கொஞ்சம் நேரத்தில் ரன் வரும். ஓகேவா? 1 ball to go நினைக்கிறேன். பிளேயிங் 10 ஓவரா? சரிடா. போடுறா. டேய் பாலை வாட்ச் பண்ண. கேமரா திரும்பிக்கிச்சுடா. விக்கெட் டமால் டுமில்னு போச்சு. 2 பிளேடா போய் லவ்லி பாய். நல்லா இருக்கு முனிஷ். அவ்வளோதான் ரன் வருது பாரு. உள்ள யார் போனாலும் 4 பால் வேஸ்ட் பண்ணாலும் அந்த பொறுமை அவர்தான் தெரியுறாரு. ஆடியாயோ வசந்த் போடுறா போய் நல்லா இருக்கு. மாட்டுது பாரு. பொறுமையா நின்னா நல்லா மாட்டும் போய். நீங்க ரொட்டேட் பண்ற ஒவ்வொரு ரன்னும் முக்கியம் டீமுக்கு. இப்ப ஓடுறா போய். போரே போடுறா போய். சூப்பர்ரா போய். மாட்டுது பாரு. நல்லா மாட்டுது பாரு. யாருன்னா தன்வீரா. ஷாட் பிரதர், ஷாட், குட் ஷாட். உளுந்தா ஓடிக்க 2 வா. 2 பார்க்கலாம். 2 மூணே கால் பண்ணலாம். 4 பவுண்டரிடா போய். கரெக்ட்டா அந்த ஷாட். நல்ல இன்டென்ட்டா முனிஷ். அடிக்காதல பிரஷர் ஆயிடும். 2 ஓடி ஷாட்.
போயிடுச்சு வெள்ள போயிடுச்சு ஷாட் நல்லா இருக்கு பாய், கான்ஃபிடென்ட்டா கிளியர் பண்ணலாம். நல்ல எக்ஸிகியூஷன் ரா பாய், நல்ல மூவ்மெண்ட். யூஸ் பண்ணு லைட் கிடைக்குது பாரு. பால் நல்லா வாட்ச் பண்ணி மூவ் பண்ணடா பாய். பாரு பட்டதெல்லாம் ஷாட்ரா. ஏய் வேற லெவல் ரா ஷாட்ரா பாய். கமாண்டரா வசந்த். சம ஷாட்ரா பாய். ஷாட்ரா பாய். சென்சிபிள் கேம் டா கமாண்டரா. ஓடிங்க ஆல்ல. போடா 6 தான். அவ்வளவுதானே டேய். 6 போறா கேள ஃபீல்டர் 6 இல்ல. ஃபீல்டர்ஸ் கால்ரா ஃபீல்டர்ஸ். போலாம் பா. ஏய் ஆல்ரா பாய். ஓடுறா. ஏய் ஹாய். குட்ராடினா. போர் சைடர் பாரு. உன்னார் பாரு வா. ஏய் வாடா பாய். அவ்வளவுதான். வெரி குட் ராடி. ஏய் வேற லெவல் சீல்டா பாய். ஃப்ரஸ்ட்ரேஷன் பாய். ஓகே குட்ராடி போர் அவுட். ஓ நிக்கி தம்பி. அர மாரி இருக்கடே. பேட் அப் டேய். ஏய் பேட் அப் பாய். கமாண்டரா முனிசி. பேட் அப். ஏய் முனிசி பேட் அப் டா. 50. மண்டரா முனி. வெல்பைட் பாரு. நல்ல இன்னிங்ஸ் டேய். ஷாட் போடா பாய். பாரு அவ்வளவுதான் பாரு. ஈஸியா வருது பாரு. உய்யோ போரே. லேடா பாய். 44 8 4 பிளேயரா டேய். லேடா பாய். அல்லா பண்றடா பாய். கம்பேக் கொடுத்துட்டான். ஓடு வெளிய. போயிரும். இதுங்கடா இங்கே போயிட்டு இருக்கு. ஏய் ஓய் லேடா பாய். வேஸ்ட் ஆயிடுச்சுனா என்ன பண்ணுவ? 6 பேட்டிங்கடா போய் ஐசே. பரவாயில்ல. கேட்ச் கட் ஆகுனா எங்க என்ன வேணுமா? பொறுமையா எனக்கு அண்ணா முரளி கேட்சே எடுக்கலாடா. பவுலிங் நான் தான். நீங்கள் லைன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வருது. சூப்பராக இருக்குது. அந்த ஃபுல்டாக தெரியுது பாஸ். கேட்சே எடுக்கலாம். கபீர் கட் ஆகுனா. கேட்சரா சேது. கேட்ச் அவ்வளோதான். இப்படியே போடலாம்ல. bowling கட் ஆகுனா. ஐயோ
கேட்சே எடுக்கலாம் பொறுமையா. வெல் பிளேண்ணா. வெல் பிளேண்ணா. மணி வேணாம். மணி வைஸ் கேப்டன் சின்ன பவுலிங்ண்ணா. ஒண்ணுமே தெரியல அண்ணா கொஞ்சம் ஏத்தி போடுங்க. மணி தள்ளி நிக்க வச்சே ரெக்கார்டா இதா ஆகுதுண்ணா. நடுவில் ஆஃப் பண்ணேன். சான்ஸ் அண்ணா அடிச்சு பாருங்கண்ணா. எனக்கு அடிக்கலாண்ணா. கந்து சரி பரவாயில்ல. கேட்சே அடிச்சு பாருங்கண்ணா. பரவாயில்ல. குட் நைஸ் டைண்ணா. குட் பவுலிங் முரளி. கேட்சே முரளி எடுக்கலாம்டா. டேய் நைஸ்டா பார்த்துயா. வெளியே எழுத்துட்டாரு நினைச்சு திருப்பிடுச்சுடா. டக்குனு ஸ்லோவாக இருந்ததுனால கால ஆயிடுச்சு. முரளி திருப்பிடுச்சுடா. எனக்கே தெரியலடா. இல்ல டாப்பேஜ் நாரிக்கிட்டு போய் கேட்சா போய். முரளி கேட்சே கட்டாகும். அண்ணா கேட்சு. ஐயோ அண்ணா எனக்கு அடினா சென்னினா. ஸ்டாப். குட் ஸ்டாப். சேது பாலான்யோ. டேய் பால்ரா பாய். அது பவுலிங்கா. கேட்ச். பொறுமையா. பரவாயில்ல நந்து விடு. பலனா கேட்சே மணினா. பரவாயில்ல நான் ஏதோ அப்பா தப்பா நினைக்கிறேன். இல்லை ஒரு சில பேர் அதுக்காக ஒரு சில பேர் வந்து வேற மாதிரி நினைப்பாங்க. கேரிங்ல சொல்றீங்க, பட் ஆனால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. இது பவுன்ஸ் ஈவனா இல்லை.